நம்ம இப்போ குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்க ஒரு கஷாயம் செய்ய போகிறோம். இது கொடுத்தா குழந்தைங்களுக்கு சளியே பிடிக்காது. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஓமவல்லி இலை ஒரு 10, தூதுவளை ஒரு 10, துளசி ஒரு 20-30 இலை எடுத்துக்கலாம். பனங்கல்கண்டு சிறிதளவு. இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி சாறு எடுத்துக்கிட்டு, அந்த சாறை வாரத்துக்கு ஒரு தடவை குழந்தைங்களுக்கு கொடுத்தா சளி பிடிக்கவே பிடிக்காது. இப்போ நம்ம அந்த 3 இலையும் பனங்கல்கண்டையும் எல்லாத்தையும் அரைச்சி மிக்ஸி ஜாரில் நல்லா வடிகட்டி சாறு எடுத்துக்கிட்டோம். இந்த சாறை ஒரு கெண்டி அளவுக்கு குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு தடவை கொடுத்தா சளியே பிடிக்காது. சளி பிடிச்சிருந்தாலும் உடனே குணமாயிடும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹோம் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.